அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4:30 மணி இருக்கும். அப்போ இவன் என்னடா ஸ்டார்டிங்லே வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் ரோபோ சங்கர் பேசுகிற மாதிரி அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறான் அப்படின்ட்டு யாருக்கு வீடியோ தள்ளிவிட்டு போயிடாதீங்க. சாயங்காலம் காலேஜ் விட்டோடனே ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து இங்கே பெரியார் பக்கத்தில் சிம்மக்கல்லில் ஒரு பெட் ஷாப் ஒன்று இருக்குடா, அங்கே வந்து எல்லா பெட்டுமே இருக்கும் அப்படின்ட்டான். சரி அப்படின்ட்டு நாங்கள் அங்கே போய் ஒரு வீடியோ மாதிரி எடுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா எல்லா பெட்டுமே இருக்குது. அப்புறம் நாங்கள் இங்கே ஒரு மெயினாக பார்த்த விஷயம் வந்து இந்த ஒரு பூனை வந்து எங்கேயாவது உங்களுக்கு பார்த்த மாதிரி இருக்கா கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள். கெஸ் பண்ணி பார்க்க முடியலன்னா இப்போ ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும், அது எங்கே பார்த்தீங்கன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, டாட்டா, பாய் பாய்.